Good morning to all. Today we are going to discuss about the microwave spectroscopy. இதை வந்து நம்ம rotational spectroscopy அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் நம்ம பர்டிகுலராக இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா rigid rotator. ஓகே, rigid rotator. rigid non-rigid அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு ரொட்டேட்டர் பற்றி பார்ப்போம். What is the rigid rotator அப்படின்னா என்ன, non-rigidனா என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம் rigid rotator பார்க்க போகிறோம். It is considered the two diatomic molecules. அதாவது rigid rotator, அதாவது rotational microwave spectroscopyல rigid rotatorல இருக்கக்கூடிய diatomic molecule பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Let us consider A is the one molecule, B is the another molecule. The mass is M1 and M2. In between the distance வந்து we are going to put the R0. M1 ஓட distance அந்த R1 சொல்கிறோம், இதை Bக்கு உடையதை R2 அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது what is the R0 value means the combination of R1 plus R2. We are going to put the equation number 1. Then we are going to calculate from the equation 1 R1 and R2. R1 is equal to R0 minus R2. இதே மாதிரி நம்ம R2வையும் வேணும் அப்படின்னா calculate பண்ணிக்கலாம். Let us of according to the momentum of conversion. What is meant by momentum of conversion? The molecule A that is equal to B அப்படின்னு சொல்லி we are going to here M1 and R1 that is equal to M2 and R2. ஓகே, இது வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த n பாயிண்ட் இன்னும் சொல்லலாம். இந்த பாயிண்ட்டை கூட நம்ம வந்து C அப்படின்னு கூட சொல்லுவோம். C means the moving of this one. அதாவது rigid rotator வந்து நம்ம எப்படி ஒரு வேல்யூஸ் வந்து நம்ம லோவாக இருக்கும்போது எப்படி இருக்கும், மீன்ஸ் வாட் இஸ் மீனிங் ஆஃப் லோ அப்படிங்கும்போது நம்ம கீழே பார்ப்போம் அந்த எனர்ஜி லெவல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும். ரொட்டேஷ்னல் அப்படின்னாலே நம்ம ஜே அப்படின்றத தான் சொல்லுவோம், அதை நம்ம கீழே பார்ப்போம். இந்த இடத்துல வந்து மொமெண்டம் ஆஃப் கன்வர்ஷன் அப்படின்னா என்னென்னா the total number of molecules left hand side that is equal to the right hand side சொல்லி ப்ரூவ் பண்ணுறோம். அப்போ M1 R1 is equal to M2 R2. இந்த இடத்துல instead of R1க்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம், we are going to put the equation number 2. R0 minus R2, M2 R2. இதை வந்து உள்ளே மல்டிப்ளை பண்ணும்போது M1 R0 and M1 R2 that is equal to M2 R2 வரும். இப்போ வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா M1 R0 that is equal to இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், இங்கே கொண்டுட்டு போயிடுறேன். அப்போ M1 R2 ப்ளஸில் வந்துடும். இப்போ M1 R0 that is equal to we are going to காமனாக இருக்கக்கூடிய அந்த R2 டேர்ம் இல்லையா, இங்கேயும் R2 இருக்குது, இங்கேயும் R2 இருக்குது, அதை நான் காமனாக வெளில எடுத்துக்கிறேன். இப்போ M1 ப்ளஸ் M2 வருது. இப்போ நமக்கு தேவை R2. ஆல்ரெடி we are having the R1 value. From R1லேருந்து we are going to summarize the or calculating the R2 value. R2 value that is equal to M1 R0 divided by M1 plus M2. This is we are going to put the equation number 4. இல்லை இந்த வேல்யூ வந்து R1ன்னு வச்சுக்கலாம். சிமிலர்லி திஸ் இஸ் R1 அப்படின்றது இந்த டிஸ்டன்ஸை மட்டும் நம்ம சொல்கிறது. லெட் அஸ் கன்சிடர் மாஸோட சேர்த்து சொல்லும்போது சிமிலர்லி R1 வந்து நம்ம எப்படி ரைட் பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல M2 R0 டிவைடட் பை M1 ப்ளஸ் M2ன்னு கூட சொல்லலாம். அப்போ வாட் இஸ் த மொமெண்டம் ஆஃப் இனர்ஷியா, IB ஆர் IC, அதாவது லீனியர் மாலிகுல்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். HCl, அதாவது டயட்டாமிக் மாலிகுல்ஸ் வந்து HCl சொல்லலாம் இல்லையா. அதே மாதிரி N2 இல்லையா, வந்து லீனியர் மாலிகுல்ஸ். அப்போ இந்த மொமெண்டம் ஆஃப் இனர்ஷியா வந்து தட் இஸ் ஈக்குவல் டு இந்த சமேஷன் ஆஃப் MI RI ஸ்கொயர். வாட் இஸ் த ஹியர் வி ஆர் கோயிங் டு புட் திஸ் லீனியர் மாலிகுல்ஸ் நம்ம கன்சிடர் பண்ணிட்டு பண்ணணும். அப்படிங்கும்போது I is equal to என்ன சொல்கிறோம், இதை வந்து ப்ரூஃப் பண்ணுறோம். M1 R1 ஸ்கொயர்ட் ப்ளஸ் M2 R2 ஸ்கொயர். We are having already the R1 value and R2 value is there. R1 value 4ஐயும் 5ஐயும் we are going to put the 6th equation. இப்போ M1 that is equal to here M2 R0 square divided by M1 plus M2 into M2 into M1 R0 divided by M1 plus M2 the whole square. இது வந்து தனியாக நம்ம எடுத்து எழுதுகிறோம். இதை உள்ள மல்டிப்ளை பண்ணிவிட்டு the both M1 plus M2 the whole square this is the common term. அப்போ நான் காமனாக நம்ம எடுத்துக்கிறோம் M1 plus M2 the whole square. இப்போ வந்து இங்கே பாருங்கள் M1 into M2 into M2 ஸ்கொயர்ட் R0 ஸ்கொயர்ட் போட்டிருக்கோமா, ப்ளஸ் M2 into M1 ஸ்கொயர்ட் R0 ஸ்கொயர்டுன்னு சொல்லி போட்டிருக்கோம். ரைட், அதுதான் நம்ம இங்கே வந்து எழுதியிருக்கோம். M1 M2 R0 ஸ்கொயர்ட் plus M2 M1 squared R0 squared. This is M1 plus M2.
இதுலேருந்து நம்ம m1 + m2 நம்ம காமனாக வெளில எடுக்கலாம். இந்த m1ஐயும் m2 வெளியில் எடுத்தோம் அப்படின்னா ரிமைனிங் இருக்கக்கூடியது நமக்கு இந்த m2 r02 இங்கே m1 r02 மட்டும் இருக்கும். இந்த m1 + m2 தனியாக வெளில எடுத்துருக்குறோம். எடுத்துகிட்டு கீழே உள்ளதையும் மேலே உள்ளதையும் கேன்சல் பண்ணிக்கிறோம். அப்போ கீழே என்ன இருக்கும், ஒரு திரும்ப 1 இருக்கும். அப்போ m1 m2 r02 divided by m1 + m2. That is the I value 7. Okay, we are going to put the reduced mass here. I வந்து momentum of inertiaவில் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா m1 m2 divided by m1 + m2 வந்து எப்படி இருக்குது அப்படின்னா mu அப்படின்ற ஃபார்முலாவில் இருக்குது. mu means the reduced mass of the diatomic molecule m1 + m2 m1 m2. அப்போ instead of m1 m2 இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம், we are going to put the mu reduced mass value இங்கே நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஓகே, இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ என்ன கிடைக்கும், I = mu r02. ஓகே, திஸ் இஸ் தி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். இப்போ we are going to நம்ம வந்து 2 பார்ட் ஆஃப் வியூவில் வந்து நம்ம வந்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா பார்க்குறோம். Let me summarize now. According to the classical theory, what is the rotational energy level எப்படி இருக்கும், according to the quantum theory எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம், ஸ்டார்டிஞ்சரி இங்கே கொண்டு வருவோம். According to the classical theory, rotational energy is equal, அது கைனட்டிக் எனர்ஜிக்கு சமமாக இருக்கிற மாதிரின்றாங்க. அப்போ கைனட்டிக் எனர்ஜின்றது நமக்கு தெரியும் ½ mv². இதில் நார்மலாக வந்து W அப்படின்றது ஆங்குலர் வெலாசிட்டி, இதை வந்து Vயோட ஒப்பிடுறோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா m இருக்குது, இது மொமெண்டம் ஆஃப் இனர்ஷியாவோட ஒப்பிடுறோம். இப்போ எந்த இடத்துல V இருக்கோ அதுக்கு பதிலாக W போடுறோம், எந்த இடத்துல m இருக்கோ அதுக்கு பதிலாக நம்ம I போடுறோம். அப்போ ஈக்குவேஷன் 9 கேன் பி ரிட்டர்ன் அஸ் என்ன எழுதுகிறோம், ½ Wக்கு பதிலாக mக்கு பதிலாக என்ன போடுறோம், I போடுறோம். அதே மாதிரி Vக்கு பதிலாக ω² போடுறோம். ஓகே, ரைட். இப்போ நான் ஆங்குலர் மொமெண்டமோட ஈக்குவேஷன் வந்து மாஸ் இன்ட்டு வெலாசிட்டி, I × V தட் இஸ் ஈக்குவல் டு Lன்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது, I × W² இருக்குது. அப்போ L² அப்படின்னு கூட நம்ம போட்டுக்கலாம் இல்லையா, ரைட்டு. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா L = IW. அப்போ இது வந்து எது சொல்கிறோம் அப்படின்னா குவாண்டம் மெக்கானிக்கல் தியரி. இப்போ வந்து நம்ம கிளாசிக்கல் தியரி ஆஃப் த ஆங்குலர் மொமெண்டம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அக்கார்டிங் டு தி கிளாசிக்கல் தியரியில் E rotational தட் இஸ் ஈக்குவல் டு 1/2 IW². அப்போ இந்த இதுலேருந்து டபிள்யூட வேல்யூவை கண்டுபிடிக்கிறோம். அப்போ என்ன வரும், டபிள்யூக்கு பதிலாக நம்ம we are going to W²க்கு பதிலாக நம்ம என்ன போடுறோம், இங்கே கொண்டு போய் I² W² divided by I. ஓகே, அப்போ இந்த I² W² நம்ம என்னென்னு வச்சுக்கிறோம் அப்படின்னா L அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். அப்போ L² divided by I. L கிளாசிக்கல் தியரி ஆஃப் த ரொட்டேஷனல் ஃபார்முலா இது. I² W² divided by I, இதுக்கு பதிலாக நான் Lன்னு சப்ஸ்டியூட் பண்ணி L² divided by 12ன்னு சொல்லுவோம். அப்போ this is the classical theory of rotational vibration, rotational classical theory of angular momentum. E rotational that is equal to 1/2 L² by I. Okay, according to the quantum theory of the angular momentum is the vector quantity of the value that is equal to L is equal to √J × J + 1 × h/2π. இதை வந்து 13 வச்சுக்கிறோம். இதில் வந்து J அப்படின்றது ரொட்டேஷ்னல் குவாண்டம் நம்பர். இந்த இடத்துல பாருங்கள் 1/2 தட் இஸ் ஈக்குவல் டு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா E rotational that is equal to நான் என்ன பண்ணுறேன், இந்த 13 இந்த L வேல்யூவை கொண்டு போய் 13th ஈக்குவேஷனை வந்து நான் என்ன பண்ணுறேன் 12ல் வந்து 13 வந்து நான் என்ன பண்ணுறேன் 13 is a put in 12 எல்லாம் போய் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஈக்குவேஷன் 12ல் கொண்டு போய் நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். 2 இல்லை இந்த இடத்துல 12. ஓகே, அப்போ இதை கொண்டு போய் நம்ம இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுறோம் இந்த L²க்கு பதிலாக. அப்போ 1/2 √J × J + 1 divided by I × h + 2π. நமக்கு தெரியும் 1, அதாவது √2² இருந்தால் கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் நமக்கு இருக்கிறது 1/2 இல்லையா, இது மட்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ 1/2 J × J + 1 × h/2π தி ஹோல் ஸ்கொயர். அப்போ இதை வந்து h² 4π² போகலாம், டிவைடட் பை I இருக்கும். ஓகே, இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நார்மலாக E ரொட்டேஷனோட வேல்யூ என்ன சொல்கிறோம் அப்படின்னா பாருங்கள் h² சிம்பிளிஃபை பண்ணுறோம். h² 4 2s are 8 8π² I J × J + 1 joule. ஓகே, திஸ் இஸ் தி
quantum theory angular momentum of the vector equations, quantity, angular vector quantity and values. இது சொல்லுவோம் ஹெச்ன்றது பிளாங்க் கான்ஸ்டன்ட், இது 8ன்றது ஹரிசாண்டல், அந்த வெக்டார்ஸை பற்றி நம்ம சொல்லக்கூடியது. இப்போ நார்மலாக நம்ம we are going to write is in the form of the எனர்ஜி கிடச்சிச்சு அப்படின்னாலே ரொட்டேஷ்னல் எனர்ஜி எது கிடைச்சாலும் நம்ம வந்து நெக்ஸ்ட் நம்மளோட பாயிண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா we are going to write in the form of wave numbers. அப்போ gamma bar is equal to E by hc or E bar that is equal to gamma that is equal to நம்ம என்ன சொல்கிறோம் இந்த இடத்துல க்கு பதிலாக நம்ம we are going to put the h squared 8 pi squared I into j into j plus 1 divided by hc. இந்த ல வந்து அதாவது என்ன பண்ணுறோம், அந்த 14th ஈக்குவேஷனை இங்கே கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஓகே, 14th ஈக்குவேஷனை நம்ம இங்கே கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். புட் ஈக்குவேஷன் put equation 14 here. 14 கொண்டு வந்து நம்ம இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ என்ன வரும், h ஸ்கொயர் டிவைடட் பை 8 பை ஸ்கொயர் I j into j plus 1 hc. இங்கே வந்து ஜூலாக இருக்கிறது வேவ் நம்பர்ஸாக மாறும்போது சென்டிமீட்டர் இன்வெர்ஸில் மாறும். இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எழுதுகிறோம். h is equal to h ஸ்கொயர் டிவைடட் பை 8 பை ஸ்கொயர் IC j into j plus 1. அந்த ஒரு ஹெச்சும் இங்கே உள்ள ஒரு ஹெச்சும் இங்கே வரும், கேன்சல் ஆகிடும், அந்த ஹெச் வந்துடுது 16. This is the light constant velocity. இதில் வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஆர் அப்படின்றது நம்ம சொன்னோம் இல்லையா, M1 அந்த R0 அப்படின்றது பாண்ட் லெங்க்த்து. அதாவது ரொட்டேட்டர்ஸ் எப்படின்னா பாண்ட் லெங்த் வந்து ஜே வேல்யூவை பொறுத்து பாண்ட் லெங்த் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரிஜிட் ரொட்டேட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாலே வாட் இஸ் த ரிஜிட் ரொட்டேட்டார் அப்படின்றது நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். ரிஜிட் ரொட்டேட்டார் அப்படின்னா டியூரிங் த ரொட்டேஷன் நோ சேஞ்ச் இன் த பாண்ட் லெங்த், நோ சேஞ்ச் இன் த பாண்ட் லெங்த். பாண்ட் லெங்த் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நோ சேஞ்சாக இருக்கும். அதுதான் வந்து ரிஜிட் ரொட்டேட்டர், நோ சேஞ்ச், நோ சேஞ்ச் இன் த பாண்ட் லெங்த். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ பி அப்படின்றது இங்கே வந்து நம்ம ரொட்டேஷனல் கான்ஸ்டன்ட். இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த இடத்துல போய் இன்சர்ட் பண்ண போகிறோம். 16th ஈக்குவேஷனில் நமக்கு தெரியும் I is equal to μ0 r ஸ்கொயர்னு சொல்லி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் ஏற்கனவே இல்லையா. அதை வந்து நம்ம வந்து இங்கே I இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து இதை போட போகிறோம். இப்போ h by 8 pi squared ஐக்கு பதிலாக we are going to put μ0 r squared that is equal to h by 8 pi squared IC இல்லையா அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். ஓகே ரைட், திஸ் இஸ் த பி. பியோட வேல்யூ வந்து இது b is equal to h by 8 pi squared IC. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஈக்குவேஷனை அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த ஈக்குவேஷன் நம்ம என்ன பண்ணுறோம், we are going to put the energy value E ரொட்டேஷனில். அப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாகவே என்ன பண்ணுவோம், h by 8 pi squared IC அப்படின்றது b மீன்ஸ் அ ரொட்டேஷனல் கான்ஸ்டன்ட். அதோட வேல்யூ வந்து h by 8 pi squared IC அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம போட்டுருவோம். இந்த இடத்துல I வந்து ரொட்டேஷனல் μ0 r0 நம்ம ஏன் we are going to put this value here, this is the diatomic molecules, no change in the bond length for the rigid rotator அப்படின்றதுக்காக நம்ம இந்த இடத்துல சொல்லியிருக்கோம். இல்லை நம்ம டேரெக்டாகவே நம்ம வந்து h by 8 pi squared IC வந்து bன்னு வச்சுக்கலாம். அப்போ b into j plus 1. ஓகே, திஸ் இஸ் த ஈக்குவேஷன், ஃபைனல் ஈக்குவேஷன். இந்த வேவ் நம்பர் ஈக்குவேஷனை வச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்பெக்ட்ரல் லைன்ஸை வரைய போகிறோம். பார்த்தீங்கன்னா j is equal to 1, j is equal to 0, 1, 2, 3, 4, 5 இப்படி j லெவல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போயிட்டுருக்கு. வாட் இஸ் j is equal to 0 அப்படின்னா ரெஸ்ட் இன் பொசிஷன், ஆல் த மாலிகுல்ஸ் ஆர் ப்ரெசன்ட் ஹியர். அப்போ நம்ம j is equal to 0 நீங்கள் புட் பண்ணோம் அப்படின்னா b into 0 0 0 plus 1 வரும். அப்போ இப்படி தான் வரும். ஓகே, அதே இந்த இடத்துல j is equal to 2 1ன்னு போட்டிங்க அப்படின்னாக்கா j is equal to 1 அப்படின்னு போட்டோம் அப்படின்னாக்கா என்ன வரும் அப்படின்னா இது 1, இது வந்து j plus 1 அப்போ 2, அப்போ 2b வரும். அதே மாதிரி 3 2 போட்டிங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல 2 2b 2 plus 3 3 அப்போ 2 3s 6 அப்போ 12b 20b இப்படி தான் கேல்குலேஷன் போடுவோம். அடுத்தது முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா செலெக்ஷன் ரூல் ஃபார் த ரிஜிட் ரொட்டேட்டர். நார்மலி டெல்டா ஜி இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1. அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் 1ன்னா 0 to 1 1 to 0 இப்படி தான் போகும். 0 to 1 அதே மாதிரி 1 to 0 1 to 2 இதை மாதிரி தான் போகும். திஸ் இஸ் அலவுடு ட்ரான்சிஷன்.
இந்த மாதிரி ஒன்றா போகிறது. இல்லை திடீர்னு 0 to 4 போகிறது, இல்லை 4 to 0 வர்றது, இதெல்லாம் வந்து ஃபர்பிடன் ட்ரான்சிஷன்னு சொல்லுவோம். அதான் இங்கே சொல்லியிருக்கோம். இப்போ இப்படி தான் நம்ம எனர்ஜி வேல்யூஸ் வந்து கால்குலேட் பண்ணுறோம் இல்லையா? சரி, அப்போ நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செலெக்ஷன் ரூலை வச்சு நம்ம பண்ணுறோம். ஃபஸ்ட்டு லெவல் இஸ் ஜே, அண்ட் ஒன் இஸ் J+1 அண்ட் J+2 J+3ன்னு சொல்லிட்டு இப்படி போய்கிட்டே இருக்கும். அப்போ எனர்ஜி கேப்பை வந்து அடுத்தது நம்ம கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு அடுத்து எனர்ஜி கேப் அப்படின்றதுனா டெல்டா ஜே இஸ் ஈக்குவல் டு J+1. அப்போ இஜேயோட வேல்யூ வந்து இஜே டெல்டா ஜே, அதாவது இந்த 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 ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ், அதாவது ஜேவுக்கும் J+1க்கும் இருக்கக்கூடிய எனர்ஜி கேப்பை நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இஜேவோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்குறோம். நான் இஜே இஸ் ஈக்குவல் டு பிஜே இன்ட்டு J+1 நார்மலாக இருக்கக்கூடியது இது. இதே வந்து J+1 அப்படின்னா என்ன அப்படின்னா பி இன்ட்டு J+1. ஓகேவா? அப்போ எந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பி இன்ட்டு J+1 எந்த இடத்துல நமக்கு வந்து J+1 இருக்கோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த இடத்துல ஜே இருக்கோ அந்த இடத்துல J+1 போட்டுக்க போகிறோம். இஜேவோட வேல்யூ பிஜே இன்ட்டு J+1 கண்டுபிடிச்சிருக்கோம். இஜே+1னா பி இன்ட்டு ஜேவுக்கு பதிலாக J+1 போடுறோம், இந்த ஜேவுக்கு பதிலாக J+1 போடுறோம். இதே J+2 இருந்துச்சு அப்படின்னா பி இன்ட்டு J+2 இன்ட்டு J+2 +1 வரும். இப்படி மாற்றிட்டே போகும். அப்போ நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கும் போது ஹையர் வேவ் லென்த், ஹையர் லெவல் டு லோயர் லெவல். அப்போ J+1 மைனஸ் ஜேலேருந்து கண்டுபிடிக்கிறோம். அப்போ J+1 வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். பி ஆஃப் J+1 J+2 மைனஸ் பி ஆஃப் ஜே இன்ட்டு J+1. அப்போ இதை உள்ள நான் மல்டிப்ளை பண்ணுறேன். J², அடுத்தது 2J J2 மைனஸ் பிஜே உள்ளே போகும்போது J² + J. அப்போ இந்த J² இந்த J² கேன்சல் ஆகிடுது. பி இன்ட்டு 3J + 2 மைனஸ் ஜே. அப்போ பி இங்கே வந்து ஒரு 3J இருக்குது, இங்கே வந்து ஒரு J இருக்குது. அப்போ 2J இங்கே பாருங்கள் 2 இங்கே வந்து மைனஸ் ஜே இருக்குது. அப்போ 2Jயில் போணுச்சுன்னா 2J + 2 இதுலேருந்து 2வை காமனாக எடுத்தோம் அப்படின்னாக்கா 2B இன்ட்டு J+1. ஓகேவா? இப்படி தான் வந்து நம்ம வந்து அந்த எனர்ஜி கேப்பை கண்டுபிடிப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லினோம் இல்லையா, அந்த ஸ்பெக்ட்ரல் லைன் வந்து 1 to 2 போணுச்சுன்னா 2B இன்ட்டு இங்கே பார்த்தீங்க 2B இன்ட்டு J+1 வந்து 2ன்னு வச்சுப்போம். அதே மாதிரி 2B இன்ட்டு 3 6 சென்டிமீட்டர்ஸ் 8 சென்டிமீட்டர்ஸ் இப்படி போய்கிட்டே இருக்கும். இது வந்து வேறு மாதிரி இருக்கும். அதாவது இந்த டிஃப்ரென்ஸ் வந்து 2B 6B இதை வச்சு சொல்லுவோம். எனர்ஜி கேப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இப்படி தான் கண்டுபிடிப்போம். பாருங்கள் 2 to 1. அப்போ இந்த இடத்துல வந்து ஜே அப்படிங்கும்போது 2B, அதாவது J+1, அதாவது இது வந்து 0 to 1ன்னு அர்த்தம். இது வந்து நார்மலாக 0 to 1 நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். அப்புறம் 1 to 2 டெல்டா டிஃப்ரென்ஸ் வந்து J+1லேருந்து J+2க்கு போனால் J+2 J+3 J+3 J+4 4னுச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த இடத்துல J+1 வந்து என்னென்னு வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் 2 வச்சுருக்கிறோம். இது ஹையர் லெவலில் அடுத்து 3 அடுத்து 4. இப்போ பார்த்தோம்னா 4B 6B 8B சென்டிமீட்டர்ஸ். திஸ் ஆர் த இப்படி தான் வந்து நமக்கு we are getting the spectral line in this like of the way. ஓகே, 0 to B அப்படின்றது 0 சென்டிமீட்டர்ஸ். இப்போ பார்த்தோம் அப்படின்னா 1 2 3 4 5 இது மாதிரி நான் வந்து வேரியஸ் லெவல்ஸ் ஆர் புட் பண்ணியிருக்கேன் இங்கே. அப்போ 0வாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எப்படி போகும் நான் சொல்லியிருக்கோம். 2B 6B இது வந்து இந்த ஃபார்முலாவை வச்சுருப்போம். இங்கே பாருங்கள் 2B 6B 12B 20B 30B. இது வந்து இஜே இன்ட்டு J+1 ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போடுவோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போடுவோம். 4B 6B 8B 10Bன்றது இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போடுவோம். திட் இஸ் அ எனர்ஜி. இது வந்து வேல்யூஸு இஜே வேல்யூஸு. இது வந்து இஜே வேல்யூஸ் 2B 6B 12B 20B 30Bலாம். இது வந்து டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஆஃப் த ட்ரான்சிஷன் 0 to 1 20B 2B. அதாவது இது வந்து எனர்ஜி கேப். அதாவது எனர்ஜி கேப் கண்டுபிடிக்கிறதுக்கு திஸ் டைப் ஆஃப் த ஃபார்முலா வி ஆர் கோயிங் டு யூஸ் த ஹை டு லோ. ஆனால் சாதாரணமாக இங்கே வந்து டிரான்சிஷனை வந்து நடக்கிறத வந்து நம்ம இந்த சிங்கிள் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி பாருங்கள், இந்த சிங்கிள் ஃபார்முலா யூஸ் பண்ணி இதை கண்டுபிடிப்போம். ஓகே ரைட்டு, திஸ் இஸ் இப்படி கண்டுபிடிச்சிக்கிறோம். அடுத்தது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு ஸ்பெக்ட்ரல் லைன்ஸுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் பாருங்களேன். 2 to 4B 6 2B 8 - 6 2B 10 - 2 2B இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஸ்பெக்ட்ரல் லைனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய
difference வந்து பார்த்தோம் அப்படின்னா 2b 2b 2b, but the transition is 2b 4b 6b 8b 10b போகும், but the energy level is 2b 6b 12b 20b 30b போகும். அதான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். அதை பார்த்தோம் அப்படின்னா this is getting we are this type of the spectral line will get. அதாவது டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2b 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 இருக்கும், ஆனால் லைன்ஸ் வந்து 2b 4b 6b 8b 10b அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ரொட்டேஷனல் ஆஃப் இஜே ரொட்டேஷனல் தட் இஸ் ஈக்குவல் டு பிஜே இன்ட்டு ஜே ப்ளஸ் நார்மலி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு பி அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரிஜிட் ரொட்டேட்டரில் டியூரிங் த ரொட்டேஷன், அதாவது டியூரிங் த ரொட்டேஷன் நடக்கும்போது தட் ரொட்டேஷன் இஸ் கோயிங் ஆன் பிட்வீன் த டூ மாலிகுல்ஸ், the no change in the bond length. அதுக்கு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பாண்ட் லெங்த் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ரிஜிட் ரொட்டேட்டருக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா டிபெண்ட்ஸ் அப்பான் த ஜே வேல்யூ வச்சு we will get this ஸ்பீட் ஆஃப் ரொட்டேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் ரிஜிட் ரொட்டேட்டரில் பார்ப்போம். ஓகே, if you have any doubt கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ் அண்ட் தேங்க்யூ லிசனர்ஸ். தேங்க்யூ.